வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிளானிங். அதாவது ஒரு வீடு கட்ட போகிறோன்னா நமக்கு என்னென்ன ஃபேக்டர்ஸ் நம்ம கவனிக்கணுங்கிற அந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். சொல்ல போகிறேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பிளானிங் ப்ராப்பராக இருந்ததுன்னா உங்கள் ப்ராஜெக்டோட சக்ஸஸ் அந்த அளவுக்கு 100% அக்யூரேட்டாக இருக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வீடு கட்டுறவங்க எல்லாருமே ப்ராப்பராக பிளான் பண்ணால் அது ஒரு மெயின் ட்ராபேக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ண போகிறாங்கிறது அவங்களுக்கு புரியல. அதாவது பிளான் போட்டால் மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் அந்த பிளான்லேயுமே விஷயம் இருக்குது. நமக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது பல விதத்தில் உங்களுக்கு இம்பேக்ட் ஆகும். மேபி காஸ்ட்டில் இம்பேக்ட் ஆகும், லேண்ட் ஏரியாவில் இம்பேக்ட் ஆகும், செலவுலேயுமே உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு என்ன தேவையோ அதை அமைச்சிக்கிட்டோம்னா ப்ராப்பராக இருக்கும். தேவையில்லாத விஷயத்தை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், பிளானிங் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இப்போ ஒரு பிளான் பண்ணுறது எல்லாருமே கரண்ட் சிச்சுவேஷனுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க. நான் என்னோடய கிளைண்ட்டு பேசிஸ் வச்சு தான் சொல்கிறேன். பட் எல்லோரும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. என்கிட்ட வந்த கிளைண்ட்டோட எக்ஸ்பெக்டேஷன் ப்ளஸ் அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்க ட்ரெண்டுக்கு தான் நீங்கள் இது பண்ணுறீங்களே ஒழிய ஃப்யூச்சருக்கு யாருமே திங்க் பண்ணுறதில்ல. ஆஃப்டர் 5 to 10 இயர்ஸ் என்ன நடக்க போகுது, நம்ம ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆகுமா, இல்லை என்ன இதில் நம்ம இருக்க போகிறோம், மேபி நம்ம இதே சிச்சுவேஷனில் இருக்க போகிறோமா, இல்லை ஒரு பெரிய லெவலுக்கு ட்ராவல் பண்ண போகிறோமா, அந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். எடுத்து பண்ணினீங்கன்னா ப்ராஜெக்டோட அவுட்புட் ரொம்ப நல்லாயிருக்கும். பிகாஸ் ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த 3 பேர்த்துக்கு உண்டான வீடை நீங்கள் பிளான் பண்ணி கேட்பீங்க இன்ஜினியர்கிட்ட. அவர் 3 பேருக்கு, அதாவது நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க, நமக்கு தேவை ஒரு பெட்ரூம் இருக்கட்டும், ஒரு ஹால் இருக்கட்டும், ஒரு கிச்சன் இருக்கணும்ன்ட்டு. பட் அந்த பையனோட ஃப்யூச்சரில் என்ன நடக்குங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. மேபி அவர் நம்ம கூட இருக்கலாம், இல்லை வெளிநாட்டுக்கு பயணமாகலாம். ஸோ அதை பேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்யூச்சரில் அவர் நம்ம கூடயே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா அவருக்கு உண்டான ரூம்ஸு எல்லாமே இப்போயே எடுத்துக்கிட்டால் ஒரே வேலையாக போயிடும். இல்லைன்னா நீங்கள் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழித்து திரும்ப ரீமாடல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவருக்கு புதுசாக ஒரு வீடே கட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபேமிலியில் பிரிவு வந்துடும். இல்லை நீங்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த வீட்டை விட்டுட்டு நீங்கள் அந்த வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ நம்ம ஒரு இடத்துல பழகியிருப்போம், ஒரு இடத்துல எல்லாமே நமக்கு ஃபீஸிபிலிட்டி நல்லாயிருக்கும், பழக்க வழக்கங்கள், பொருட்களுடைய அமைப்புகள், வாங்கக்கூடியது, பழக்க வழக்கங்கள் எல்லாமே நமக்கு ஃபீஸிபிலிட்டி இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த 10 வருஷம் கழித்து நீங்கள் ரீலோகேட் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அதெல்லாம் இப்போயே நீங்கள் பிளான் பண்ணி ப்ராப்பராக பண்ணிக்கிட்டிங்கன்னா என்றைக்குமே உங்களுக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வேஸ்ட் ஆகாது. இல்லைன்னா நீங்கள் அன்றைக்கி ஒரு பெரிய வீடு கட்டுற சுச்சுவேஷன் வரும். பெரிய வீடு கட்டுறங்கும்போது நீங்கள் உங்கள் இடத்துல இருக்க முடியாது. மேபி வில்லேஜில் இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வராது. பிகாஸ் அவங்க ஓன் லேண்டில் கட்டுவாங்க, லேண்ட் ஏரியா இருக்கும், எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம், இல்லை புது வீடு கூட பெருசாக கட்டிக்கலாம், இல்லை ஒரு போர்ஷன் மட்டும் இன்க்ளூட் பண்ணால் கூட போதும். பட் சிட்டி லைஃப்க்கு இது செட் ஆகாது. அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ நம்ம அதெல்லாம் ஃபேக்டருக்குள்ளே எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை மட்டும்தான் நமக்கு அக்கௌண்ட்டில் எடுத்துக்கணும். இப்போது தேவையில்லாமல் நீங்கள் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் கூடும், இடத்த அடைச்சிடும். இதில் இன்டைரக்ட் இம்பேக்ட் நிறையா இருக்கும். உங்களுக்கு தெரியாமையும் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணுவீங்க. இப்போ ஒரு சின்ன ஏரியா நமக்கு போதும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன ஏரியாவுக்கு உண்டான செலவும் கம்மி உங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு ஏரியாவும் குறைஞ்சிடும். தேவையானதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதையே வந்து தேவையில்லாமல் ஒரு ரூம் நீங்கள் சேர்த்து எடுத்தால் கூட ஒரு 10x10 போட்டால் கூட மினிமம் 10x10 போட்டால் கூட 100 ஸ்கொயர் ஃபீட் வருது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு ஒரு 1700 போட்டால் கூட உங்களுக்கு 1,70,000 அதில் வந்து எக்ஸஸாக இன்க்ரீஸ் ஆகிடுது. ஸோ இந்த ஃபேக்ட் எல்லாமே நீங்கள் வந்து ப்ராப்பராக கன்சிடர் பண்ணிக்கணும். அதுக்கு தான் வந்துட்டு வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு டச்சில் இருக்கணும். டச்சில் மீன்ஸ் டிஸ்கஷன்ஸ், இந்த மாதிரி என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் தேவை, என்ன பண்ண போகிறோம், ஃப்யூச்சரில் இப்படி தான் இருக்க போதா, இல்லை நமக்கு ஏதாவது மாற்றங்கள் வேணுமாங்கிறத பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இன்ஜினியரை கன்சல்ட் பண்ணுறதுங்கிறது வந்து நல்ல விஷயம். அவங்க வந்து உங்களுக்கு டெக்னிக்கலாக தான் சொல்ல போகிறாங்க. ஸோ இன்ஜினியர் தான் எல்லாமே பண்ணுறாருங்கிற அந்த ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க எல்லாருமே. பட் ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய வேலையை செய்கிறாங்க. அதாவது நானும் ஒரு இன்ஜினியர் தான், எங்களுடைய வேலையை தான் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். நாங்கள் எங்களுடைய இதை வந்து உங்கள்கிட்ட வந்து திணிக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது, அதுக்குண்டான டிசைன் என்ன, அதுக்குண்டான ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன் என்ன, அது வந்து பண்ணிடணும். மேஜராக வந்து வீட்டுக்காரங்க எல்லாருமே பண்ணுற தவறு என்னான்னு கேட்டிங்கன்னா, ஒர்க்கை ஆரம்பிக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. ஆரம்பித்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட சேஞ்சஸ் சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம், அதையே நம்ம மாற்றிக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அதை வந்து இந்த மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க, அந்த மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் வந்து எல்லாருமே பண்ணுறாங்க. பட் அது ரொம்ப தவறான விஷயங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அதை அக்கம்பனி பண்ணி அதை அவுட்புட்டாக கொண்டு வர தான் எங்கள் வேலை. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, என்ன தேவைகள் இல்லைங்கிறது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டிங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நிறைய வீட்டுக்காரங்க பண்ணுறது கிடையாது. என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு டிசைன் பண்ணுறோம், அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஓகே நான் சொல்லி தான் ஒரு டிசைன் பண்ணியிருக்காருங்கிற வார்த்தை வந்து இருக்காங்க, கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நான் பார்த்தேன்ப்பா, நான் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுறேன்னு சொல்கிற கஸ்டமர்ஸ் இன்றைக்கும் இருக்காங்க. அட் ப்ரெசன்ட் இந்த செகண்ட் வரைக்குமே இருக்காங்க. பட் நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து வேத வாக்காக எடுத்துக்கிறாங்க. வேத வாக்கு மீன்ஸ் அப்படி பண்ணால் நல்லா இருக்கும்ல, இப்படி பண்ணால் நல்லா இருக்குன்னு. இப்போ வந்து ஊட்டியில் இருக்கவங்க ஸ்வெட்டர் போட்டு தான் இருக்கணும். நம்ம அதே மாதிரி இங்கே சென்னையில் இருக்கணும், சென்னையில் எனி டைம் ஸ்வெட்டர் போட்டிருக்க முடியுங்களா? ஸோ அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணி எல்லாமே பண்ணுவோம்.